ஸ்வீட்டி டிவி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சமைக்க போகிறோம். ஏன் இன்றைக்கி நான் சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தங்கம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களால இன்றைக்கி முடியல. அதாவது என்னால் சமைக்க முடியாது, யாராவது சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி நாமளே சமைச்சு கொடுக்கலாம், 4 விதமான ரெசிபி செஞ்சு நம்மளே இன்றைக்கி ஜமாய்க்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சரி, இப்போ என்னால் சமைக்க முடியல அப்படின்னு சொன்னவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது படுத்துருக்காங்களா இல்லைன்னா வேறு ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்காங்களா அப்படின்னு இப்போ போய் பார்த்துருவோமா? என்னதான் பண்ணுற? இப்போ வந்து நான் செல்லை நோண்டிட்டு படுத்திருக்கேன். கொஞ்சம் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, மயக்கமாக இருக்குது. காலையில் வந்து நான் டிஃபன் பண்ணும்போது காய்கறி கட் பண்ணும்போது கை வந்து லைட்டாக கத்தி பட்டுருச்சு. அதனால் ப்ளட்டு வந்து கொஞ்சம் நிறையா வந்துருச்சு. அதனால் வந்து நான் இன்றைக்கி சமைக்கலை. அவங்க வந்து எனக்கு சமையல் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ப்ளட்டை பார்த்துக்க கொஞ்சம் கேரான மாதிரி ஒரு மாதிரி உடம்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அவங்க என்னென்ன சமைச்சு எடுத்துகிட்டு வர போகிறாங்க எனக்கு இது வரைக்கும் எதுவும் தெரியாது. நம்ம இப்போ கிச்சனில் போய் நீங்கள் பாருங்கள் எனக்கு என்ன சமைக்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டு. நான் சாப்பிடும்போது தான் வந்து நான் பார்ப்பேன். அது வரைக்கும் படுத்து நீ ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க போகிறேன். இந்த சமயத்தில் வந்து யாராவது சமைச்சு கொடுக்க மாட்டாங்களான்ட்டு வந்து எல்லாருக்குமே இந்த கன்சீவாக இருக்கிற சமயத்தில் நினைக்க தோணும். எனக்கும் அந்த மாதிரி வந்து, ஏன்னா நானே சமைச்சு சாப்பிட்டு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. யாராவது சமைச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு எதிர்த்து அவங்க வீட்டில் இருக்கிறதால எனக்கு நானே சமைக்கிறேன்னு சொல்லி அதிசயமாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. எனக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாட்டை வந்து நான் சாப்பிட போகிறேன்ட்டு ரொம்ப இப்போ ஆவலோட காத்துட்ருக்கேன். மதிய சாப்பாட்டுக்கெலாம் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நான் சமைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு பாக்கியமாகவும் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற என் ஒய்ஃபுக்கு சமைச்சு கொடுக்கணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. 7 மாதம் ஆகிடுச்சு இந்த மாதத்தோட. ஆனால் இப்போ தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு, அந்த நேரமும் கிடச்சிருக்கு. இது ஒரு பாக்கியமாகவே அதனால தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, 10 வருஷமாக எனக்காக கிச்சன் ரூமில் சமைச்சு நிறைய சமைப்பாங்க, நல்ல டேஸ்ட்டாக சமைப்பாங்க. எனக்காக என்னை கிச்சன் ரூமுக்கே வரக்கூடாத எனக்காக சமைச்சு நிறைய கொடுத்தாங்க. அவங்களுக்காக இந்த 7வது மாதத்தில், அதாவது இந்த முடியாத டைமில் நான் சமைச்சு கொடுக்கறதுல எனக்கு ரொம்பவே பாக்கியமாக நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி நம்ம சமைச்சு அவங்கள சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் என்ன சமைக்கிறேன் அப்படின்னா நான் சொல்லவே இல்லை இது வரைக்கும். ஆனால் 4 விதமான ரெசிபி இன்றைக்கி செய்ய போகிறோம். என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, அதாவது ரெசிபி மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு செய்ய போகிறோம். அதாவது நட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஃபுட்டு செய்ய போகிறோம். ப்ரெக்னன்சிக்கு எக்கு வந்து நல்லாயிருக்கும், எக்கு வேக வச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மட்டன் ரெசிபியோட நம்ம எக்கையும் வைக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மட்டன் சூப்பு செய்ய போகிறோம் எலும்பு வச்சு. இந்த மாதிரி ஒரு 3-4 விதமான ரெசிபி செஞ்சு இன்றைக்கி அவங்கள அசத்தலாம். எனக்கு இது கிடைச்ச இந்த வாய்ப்பை நான் என்னை பெருமையாக நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். அதனால் என்னென்ன சமைக்க போகிறோம், எப்படிலாம் சமைக்க போகிறோம் அப்படின்னு நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி காலகட்டத்தில், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற காலகட்டத்தில் என்னென்ன சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த டிப்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். என்னுடைய ஒய்ஃபுக்கு, தங்கம்மாவுக்கு, ஸ்வீட்டி பேபிக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். அந்த ரெசிபியெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க நம்ம ரெசிபி செய்ய தொடங்கலாம். கேவலமான பில்டப் தேவையா? பில்டப் பண்ணுறணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்லை. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உடனே உத்து பார்க்கணும். இப்போ ஒரு 4-5 நட்ஸை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து உண்மையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. அது ரொம்ப ஹெல்த்ஃபுல்லாக இருக்கும். போன் ஸ்ட்ரென்த் ஆகுமா, எனர்ஜி கொஞ்சம் கொடுக்குமா. அது மட்டும் இல்லை, வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்பவே எனர்ஜி கொடுக்கும் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நெட்லலாம் பார்த்து இன்றைக்கி இந்த ரெசிபியை நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள் என்னென்ன பொருள் எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு, அத்திப்பழம், இது காஞ்சி உலர்ந்து போன அத்திப்பழம். அடுத்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு. இது வந்து அவல்னு சொல்லுவாங்க. அதாவது அரிசியை வேக வச்சு உடனே இடிப்பாங்க, வேக வச்ச உடனே. அந்த மாதிரியான அரிசி இது, அவல் அரிசி இது. அதாவது மெலிசாக இருக்கும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல இதெல்லாம் நம்ம அலசிக்கணும். இந்த இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி அலசிக்க போகிறோம். உலர் திராட்சை கொட்டிக்கிறோம். அடுத்தது பேரிச்சம்பழத்தை கொட்டிக்கிறோம். அடுத்தது முந்திரி பருப்பு,
அடுத்து அத்திப்பழம், காஞ்ச அத்திப்பழம். இது வந்து பாதாம் பருப்பு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பருப்பு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் அப்பப்போ இந்த அடுப்படிக்கெலாம் வந்து ஒரு 2-3 வாயில் எடுத்து போட்டு போயிடுவேன். திட்டுவா, ஒன்றாலே இது காலியாகிடும் போல், நான் எனர்ஜிக்காக வச்சுருக்கேன் அப்பப்போ சாப்பிட்றதுன்னு. ஆனால் என் தங்கமாக திட்டுவா, நான் அதை கேட்டுக்க மாட்டேன். 2-3 எடுத்து வாயில் போட்டு போயிடுவேன். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனால் நம்ம பண்ணுறது 4 பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. இப்போ நம்ம இந்த பாதாம் பருப்பும் இதில் சேர்த்துக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இது லாஸ்ட்டில் தான் இதை யூஸ் பண்ணோம், அதனால் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசிக்குவோம். ஏன்னா எப்போவுமே இதை அலசிங்க, ஏன்னா லைட்டாக எதாவது அழுக்கு இருக்கும், அதனால் அந்த அழுக்கு நல்லா போயிடணும். இதை நம்ம அலசிக்குவோம். இதை பாருங்கள், இந்த அழுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கலர் கொஞ்சம் மாறி இருக்கும் பாருங்கள். இது அலசிக்கிறது நமக்கு நல்லது. இப்போ நல்லா அலசிக்கிட்டு எடுத்துட்டோம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். சரி, இது 6 மணி நேரம் ஊறட்டும். நம்ம அடுத்தது மட்டன் ரெசிபி, மட்டனை வந்து சூப்பராக எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து நம்ம அதை செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் ரெசிபி சூப்புக்கு தேவையான பொருள்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதாவது முக்கியமான பொருளை ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் இங்கே இருக்குது அப்பப்போ சின்ன பொருள்லாம் நம்ம கிச்சனில் இருக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் மட்டன் எடுத்துக்கிட்டோம். மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள், புதினா, இந்த மசாலா வகைகள். இது வந்து அந்த மட்டன்லேருந்து நம்ம எலும்புகளை மட்டும் எடுத்துட்டோம். இது எதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பு, சூப் வைக்கிறதுக்காக நம்ம மட்டன் எலும்பு வச்சுக்கிட்டோம். இது வந்து முக்கியமான பொருள். இது என்னென்னு பார்த்திங்கன்னா மட்டன், அதாவது சுவரொட்டி. இது எதுக்கு பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரத்தம் விடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் முக்கியமாக கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து தனியாக வந்து நம்ம வந்து சுட்டு கொடுக்க போகிறோம். அதாவது மைக்ரோவன் இருக்குது, அதில் வந்து நம்ம மசாலாலாம் போட்டு உப்பு போட்டு இதை தனியாக சுட்டு கொடுக்க போகிறோம். இதை அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கணும். இதை இங்கே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ஒன்றா அரைச்சி வச்சுக்கிட்டோம். இங்கே வந்து வெங்காயம் தக்காளி மிளகா இருக்குது. இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் கிரேவிக்கு தனியாக, சூப்புக்கு தனியாக நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். அடுத்து தக்காளி கட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டோம். முதல்ல வந்து நம்ம சூப்புக்கு ரெடி பண்ணிக்க போகிறோம். சூப்பு நம்ம வெந்துட்டு இருக்கும்போது அப்புறம் நம்ம கிரேவி வச்சுக்கலாம். மட்டன் கிரேவி முதல்ல சூப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எலும்பு எடுத்து வச்சுருக்கோம். இந்த எலும்பு கொட்டிக்கிறோம். இதோட நம்ம இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கிறோம். அதாவது இது வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறோம். அடுத்தது புதினா. இப்போ பச்சை மிளகா வச்சுக்கிறோம். பச்சை மிளகா இதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு சேர்த்துக்கிறோம். அடுத்தது நம்ம மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது மஞ்சத்தூள். அடுத்தது நம்ம ஒரு 2-3 பட்டை. இப்போ கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம்.
இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம் ஃபுல்லாக. இப்போ நம்ம இதை நல்லா மூடிக்கலாம். பாரு இப்போ நம்ம மட்டன் கிரேவிக்கு ரெடி பண்ணிப்போம். இன்றைக்கி நான் மண் பாத்திரத்தில் கிரேவி வைக்க போகிறேன். ஏன்னா ஸ்பெஷலாக இன்றைக்கி நான் சமைக்கிறேன். அதனால் நம்ம பாரம்பரியமான மண் பாத்திரத்தில் சமைச்சு எனர்ஜெட்டிக்காக கொடுக்க போகிறோம். சமைச்சிக்கலாம். இப்போ சட்டி கொஞ்சம் காயுது. எப்பொழுதுமே நம்ம கிச்சனுக்கு வந்து ஒரு பதட்டம் ஆகிடும். எதுவுமே நான் தெரியாத மாதிரியே நடிச்சிருவேன். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 6-7 வருஷம் நான் தனியாக சமைச்சு சாப்பிட்டோம் தான். ஆனால் விட்ற கிச்சன் ரூம் வந்தால் தெரியாத மாதிரியே சுடுதண்ணி வச்சா கூட எதில் தண்ணி ஊற்றணும், எதில் எடுத்து வைக்கணும் அப்படின்டுவேன். அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. டீ வைக்க சொன்னால் எனக்கு சுத்தமாக தெரியாதுன்னுடுவேன். ஆனால் உண்மையாக எனக்கு டீ வைக்க தெரியாது தான். சமைப்பேன். ஆனால் என்னுடைய சமையல் லெவலே வேறு மாதிரியாக இருக்கும். எல்லாத்தையும் அள்ளி போட்டு ஒன்றா வேக வச்சு நான் சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி தான் என்னோடய சமையலாக இருக்கும். இந்த மாதிரி முறையாலாம் என்னால் சமைக்க முடியாது, சமைக்க தெரியாது. இன்றைக்கி நான் வந்து யூடியூப்பை பார்த்து, ஏன்னா நம்ம யூடியூப்பில் இருக்கோம், ஆனால் நானே யூடியூப்பை பார்த்து இன்றைக்கி நான் சமைக்கிறேன். இன்றைக்கி எப்படியும் செம டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் கடைசியில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்ப்போம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பட்டாரம் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம புதினா போட்டுக்கிறோம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். குக்கரில் வந்து சத்தம் வந்துடுச்சு. சத்தம் வரும்போது அந்த வாசனை செம்மையாக இருக்குது. சூப்பு வாசனை இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சமையலுக்கு சாப்பாடு எப்பவும் 3 விசில் வைப்போம், 4 விசில் வைப்போம். இது வந்து 10 விசில் வைக்கணுங்களா. இப்போ 2வது விசில் வந்துருச்சு. விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த கொஞ்சம் ஹீட்டெலாம் அடங்கினதுக்கப்புறம், ஆவிலாம் போனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு திறந்து பார்த்துக்கலாம். இந்த சூப்பு வந்து இன்றைக்கி என் மானத்தை காப்பாற்றுமா இல்லை என்ன என் பொண்டாட்டிக்கிட்ட அசிங்கப்படுத்தி அடி வாங்கி வைக்குமா பார்க்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். சாப்பாடு உள்ள வைக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். வீட்டில் சமைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்போ தான் தெரியுது. என் பிளேட்டு கூட ஓட்டிடலாம். ஆனால் இவ்வளோ ப்ராப்பராக ருசியாக சமைக்கணும் அப்படின்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. சமையலை ஸ்டார்ட் பண்ணி 2 மணி நேரம் ஆச்சு. ஆனால் இன்னமும் ஒன்றுமே வேலை நடக்காத மாதிரி இருக்குது. மதிய சாப்பாட்டுக்கு சரி சொன்னால் நான் எப்படி நைட்டு கொடுத்துருவோம் போல். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கறியை சேர்த்துப்போம். கறியை வந்து நல்லா 2 டைம் அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாருக்குமே மட்டன் கிரேவி செய்ய தெரியும்னு எனக்கும் தெரியும், ஒன்றுனா சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஒரு மாசமாக இருக்கிற ஒய்ஃபுக்கு எவ்வளோ சுவையாக செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கிங்க. இது ஒரு தனி சுவையில் இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம மட்டன் மசாலாவும் மிளகாத்தூளும் போட்டுக்கிறோம். மட்டன் மசாலா சேர்த்துட்டோம். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். எப்பொழுதுமே சுவையாக இருக்கணும்னா நீங்கள் எப்படி தான் கிண்டுவீங்க, ஆனால் தனி சுவையாக இருக்கணும்னா இப்படி கிண்டணும். அது தனி சுவை கிண்டல். இது என்ன சிரிக்கிறீங்களா? ஆனால் உண்மை தாங்க, நம்புங்க. தனி சுவையாக இருக்கணும்னா இப்படி தாங்க கிண்டணும். இப்போ எல்லாத்தையும் கூட்டி போட்டாச்சு, மூடிக்கிறோம். இப்போ நம்ம அரிசி அலசிக்கிறோம். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கிறோம். இப்போ மண்பானையில் நம்ம சமைக்கிறதுனால அடிக்கடி கிண்டணுமோ. சூப்பர் வாசனை ஆரம்பிச்சிடுச்சு. பக்கத்து வீட்டுலாம் கதவை தட்டி கேட்குறாங்களாம், என்ன சமைக்கிறீங்க, வாசனை வருது அப்படின்னு. கை பக்குவம். நெக்ஸ்ட்டு இதை மூடிக்கலாமா? மூடிக்கலாமா? மூடலாம், நான் திறந்துட்டே இருந்தோம். சரி, வேற என்ன பண்ணலாம்? ரெடியாக இப்போ அரிசியும் மட்டனும் கொஞ்சம் வந்துட்டு இருக்கட்டும். நம்ம வந்து முட்டையை வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து முட்டையை வேக வைக்கிறதுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரே ஒரு கறி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பர், செம்ம டேஸ்ட். எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம், உப்பு நல்லா வெந்துருச்சு கறி. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி உண்மையாக நல்ல பேர் எடுத்துடலாம் கொடுங்க. நம்ம அடுத்தது சாப்பாடு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இந்த ஒரு ஹெல்த் ரெசிபியும் அடுத்து நான் சுவரொட்டியை சுட்டு தரணும்னு சொன்னோம்ல, அதுவும் நம்ம சாப்பிட்டுட்டு அதை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பசியோடு இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்க நம்ம ஸ்வீட்டி டிவி பேபி என்ன பண்ணுறது போய் பார்ப்போம். பார்ப்போம். என்ன பசியா? 12 மணிக்கு சமைக்க போனாங்க, மணி 3 மணி ஆகுது. மதியம் சமைக்க சொன்னால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி தான் சாப்பிடணும் போல. எனக்கு பசி தாங்க முடியல, தான் ஏஞ்சா உட்காந்துட்டு என்னால் முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா. நம்ம இனிமேல் நான் கற்றுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடுவேன், சீக்கிரமாக பண்ணிவிடுவேன். நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வயிற்றில் இருக்கிற குழந்தை அட்ஜஸ்ட் பண்ணுங்களா? அது இங்கே ஓடவும் அங்கே ஓடவும் பசியில் ஒன்றும் முடியல. பாவம் குழந்தை இன்னைக்கு ரொம்ப 2-3 வேளை சாப்பிட்ருப்பேன், இன்னைக்கு சாப்பிடவே இல்லை, காலை சாப்பிட்டது தான். சரி பொறுத்துக்க, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, வா பார்க்கலாம், சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு நிமிஷம். நான் எப்பொழுதுமே என் தங்கம்மா வந்து பசிக்குன்னு சொன்னாலே நான் பரபரப்பாயிடுவேன். அதான் ஏதாவது ஒன்று பண்ணி தரணும், இல்லை ஹோட்டலில் வாங்கி தரணும், இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சு தரணும் அப்படின்னு பரபரப்பாயிடுவேன். என்னால் செய்ய முடியாது, அதனால் போய் ஹோட்டலில் உடனே வாங்கிட்டு வந்து
கொடுக்கறது பார்ப்பேன். ஏன்னா பசி இல்லாமல் நம்ம வாழ வச்சு காட்டணுங்கிறது தான் நம்மளுடைய லட்சியமே. முடிச்சாச்சு, நல்ல வாசனையாக இருக்குது. ஆனால் என்ன சொல்ல போகிறாங்கன்னு இப்போ பார்த்துடலாம். மட்டன் கிரேவி பார்க்கும்போது செம்மையா இருக்குங்க. நல்லா வாசனை வருது. மட்டன் கிரேவி. இப்போ சாப்பிட்டுட்டு உடனே சூப் எடுத்து வந்துடும். ஒரு நிமிஷம். செம பசி. ஒரு கட்டு கட்டிட வேண்டியதான். சூப் வரட்டும், அதுக்கப்புறம் சாப்பிடலாம். சூப்பை பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு பார்த்தோம். ஆமாம், இன்னைக்கு சேர்ந்து ஸ்வைத்து பார்க்கலாம். எப்படி இருக்கு சூப்பு? சூப்பு செம்மையா இருக்குங்க. நல்லா இருக்கு. நல்ல வாசனை, அந்த புதினா மட்டன் எல்லா வாசனையும் சேர்ந்து செம்மையா இருக்கு சூப்பு. ஆஹா, பேஸ் எதுவுமே தூக்கலாம் இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதுதாங்க சமையல் பண்ணால் எப்பொழுதுமே, அதாவது கிச்சனுக்கு போனால் ஒரு திருப்தியாக போகணும். இன்றைக்கி நம்ம நல்லபடியாக சமைப்போம் அப்படின்ட்டு எரிச்சலாக டென்ஷனாக ஏனோ தானோன்னு ஒரு கடமைக்காக போனோம்னா டேஸ்ட் இருக்காது. நீங்கள் நல்லா சூப்பராக சமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நான் உள்ள போனேன். உண்மையாக எனக்கே பெருமையாக இருக்குது. சூப்பராக தான் நான் சூப் வச்சுருக்கேன். இனிமேல் அடிக்கடி நம்ம சூப் வச்சு கொடுக்க போகிறோம். இப்போ அடுத்தது மட்டன் கிரேவியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாங்க. எப்படின்னு பார்க்கலாம். மட்டன் சூப் ஓகே, கிரேவி பார்த்துக்கலாம். கிரேவி பார்க்கும்போது அப்படியே எச்சு ஊறுது. மட்டன் கிரேவி சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு அருமையா இருக்குங்க. நான் கூட 3-4 மணி நேரம் சமைக்கிறாங்களே என்ன எப்படி இருக்குமோன்னு வந்து கொஞ்சம் பயத்துல உட்காந்துருந்தேன். ஏன்னா வேற எதுவுமே நான் சமைக்கல. காலையிலயும் வந்து அவ்வளோ சாப்பிட முடியல. 7 மணி நேரம் ஆயிடுச்சு நான் சாப்பிட்டு. அதனால ஏதாவது நல்லா இருந்தாதான் நல்லது இல்லை, திரும்ப நம்ம குக் பண்ணி சாப்பிட நைட் ஆகிடும். அதனால பயந்துக்கிட்டே தான் படுத்திருந்தேன். பரவாயில்ல, செம்மையா நீங்க சமையல் பண்ணியிருக்காங்க. உண்மையாக எனக்கு திருப்தியாக இருக்குங்க. நானும் சூப்பராக சமைப்பேன், நீங்கள் தான் தெரியுது. அதுமே சமைச்சிருக்கேன். நம்ம தங்கம்மா சூப்பராக சமைச்சிருக்காரு. இதனால தான் உங்களுக்கு லேட்டாக இருக்கு போல. இன்னும் கொஞ்சம் நேரம் லேட்டானா கூட பரவாயில்ல, அதான் செம டேஸ்ட்டாக இருக்கு. இதுக்காக தானே இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. இந்த தங்கம்மா சூப்பராக சமைச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் சமைச்சிருக்கோம். பார்த்து சமைச்சோம். அது வந்து வீண் போகல. எப்பொழுதுமே முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நான் முயற்சி பண்ணி ஒரு அருமையான ஒரு சுவையான ஒரு ரெசிபியை செஞ்சு கொடுத்து அவங்களை திருப்திப்படுத்துறேங்கிற ஒரு திருப்தியோட நானும் இப்போ சாப்பிட்றேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்றேன். என் கையில் சாப்பிட்டு எனக்கே கொஞ்சம் போர் ஆயிடுச்சு. ஒழுங்காக சாப்பிட்டதில்லை. அதுவும் ரொம்ப சமைக்க முடியறதில்ல. என்ன சமைக்க தோணுதோ அது அந்த சமயத்தில் ஃபஸ்ட்டு எடுக்கிற சமயத்தில் டக்குன்னு சமைச்சு சாப்பிடுவேன். அது இன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ற ஃபீல் இருக்கு. நல்லா இருக்கு. ஏன்னா எனக்கு சமைக்க பிடிக்கல, ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. டெய்லி வந்து என்னாலே சமைச்சு சாப்பிட்டு மூஞ்சி அடிச்ச மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதால நமக்கு யாருக்கும் சமைச்சு கொடுக்கவும் ஆள் இல்லை. அதனால் ஏதாவது ரொம்ப வித்தியாசமாக சாப்பிட்ணுன்னா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. என்னதான் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா கூட இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாப்பாடு சாப்பிட முடியாது. இன்னைக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இந்த அம்மாவுக்கு சமைச்சு போடணும், இல்லை சமைச்சு வந்து டேஸ்ட் பார்க்க வைக்கணும்ட்டு. ஆனால் அந்த வேலை பிஸிலையும் ஒரு டென்ஷன்லேயும் நம்மளால் ஒரு திருப்தியாக நிம்மதியாக போய் சமைக்க முடியாது. அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஆனால் இன்றைக்கி முடிவு பண்ணிட்டு தான் நான் காலையிலே ஆரம்பித்தேன் இன்றைக்கி சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நான் சொல்லும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் கன்சீவாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது சமையல் பண்ணி கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் மற்றவங்க சமைச்சு கொடுத்து சாப்பிடணுங்கிற நிலைமையில தான் இந்த கர்ப்பமாக இருக்கும்போது நமக்கு நிறைய தோணுது. அந்த மாதிரி
அதனால உங்களால் முடிஞ்சால் நீங்களும் வந்து சமைச்சு இந்த மாதிரி கொடுங்க. மற்ற நீங்கள் என்ன தான் வாங்கி கொடுத்தாலும் ஒரு வேளை சாப்பாடு உங்கள் கையால் சமைச்சு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என் தங்கம்மா எனக்காக அருமையாக சமைச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சொல்லும்போது. இது ஒரு வாய்ப்பாக நான் நினச்சேன், ஆனால் இப்போ ஒரு வரமாக நினைக்கிறேன். இது வந்து ஒரு ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு என் கையால் சாப்பாடு கொடுக்குறது. ஏன்னா நான் சமைக்கிறது இது வரைக்கும் நான் சமைச்சதே இல்லை. நான் அடுப்படியில் கிச்சனில் போயிட்டு நான் இது வரைக்கும் ஒரு முழு சமையல், அதாவது சாப்பாடு, குழம்பு, இந்த மாதிரி எந்த சமையலுமே நான் இது வரைக்கும் முழுசாக செஞ்சதில்லை. இவங்க தான் எனக்கு 11 வருஷமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் செஞ்சு கொடுத்ததே எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அதாவது அந்த உணர்வு வந்து நான் எப்படின்னு சொல்ல முடியல. இன்றைக்கி அந்த ரொம்ப நாள் ஆசையை வந்து நானே நிறைவேற்றிக்கிட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு பெரிய விஷயமானு, ஆனால் எனக்கு ஒரு பெரிய விஷயமாக தெரியுது. இப்போ தான் தெரியுது இவங்க ஒவ்வொரு நாளும் கிச்சனில் ஒரு ரெசிபி பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. அதை நான் செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டேன். சேர்ந்து சாப்பிடும்போது இப்போ நானே செஞ்சு நான் சேர்ந்து சாப்பிடும்போது எனக்கு ஒரு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இப்போ நம்ம மட்டன் கிரேவி வச்சு சாப்பாடு செஞ்சு, முட்டை அவியல் செஞ்சு, சூப்பு செஞ்சு சாப்பிட்டோம். அருமையாக இருந்ததுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொன்னோம்ல, ஹெல்த்தி ரெசிபி, அதை வந்து இப்போ பண்ண போகிறோம். ஆரோக்கியத்துக்கும் குழந்தையோட வளர்ச்சிக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே முக்கியமான ரெசிபி. இப்போ நம்ம அதை செஞ்சுக்க போகிறோம். இப்போ 6 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ரெசிபி நம்ம ஊற வச்சு இப்போ நம்ம எடுத்து அதை மாற்றிக்கலாம், ரெசிபியாக மாற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பாதாமுடைய தோலை உரிச்சிக்கிறோம். இப்போ நம்ம பேரிச்சை மரத்தில் இருக்கிற கொட்டையை எடுத்துகிட்ருக்கோம். அது நல்லா ஊறி போச்சு, அதனால் எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக வந்துடும். அடுத்து நம்ம இதை வந்து கொஞ்சம் அலசிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். அலசலாம் வேணாம். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுப்போம். இது வந்து பச்சை பால் நம்ம காய்ச்சிக்கணும், அதனால் இப்போ நம்ம காய்ச்சிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பால் பொங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கிறோம். இப்போ பால் பொங்கிடுச்சு, அதை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் நேரம் இதை ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம அடுத்தது வந்து சுவரட்டை வந்து சுட்டுக்க போகிறோம், அதாவது ரத்தத்துக்காக. முதல்ல நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்தது மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்து நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். சுவரட்டையை நம்ம கீரை போட்டுக்கிறோம். இப்போ இதில் நல்லா நம்ம ரெடி பண்ண மசாலாவை நல்லா தடவிப்போம். இப்போ சுவரொட்டி வந்து மசாலா தடவி வச்சிட்டோம். பால் வந்து நல்லா ஆறிடுச்சு, அதை எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் ஜாரில் வச்சு இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம பால் ஊற்றிக்கிறோம். இப்போ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, மில்க் ஷேக் மாதிரி இருக்குது. இப்போ ஹெல்த் ரெசிபி ரெடி. அடுத்து வந்து நம்ம சுவரொட்டியை சுட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மைக்ரோவன் வந்து ஃப்ரீ ஹீட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீ ஹீட்டிங் பண்ணோமா, அதனால் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீ ஹீட்டிங் பண்ணிகிட்டே இருக்கோம். ஹேண்ட் க்ளவுஸ் போட்டாச்சு. சுவரொட்டி வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செக் பண்ணிக்கலாம்.
அருமையான சுவரொட்டி வேக வச்சாச்சு. இப்போ நம்ம கொண்டு போய் கொடுக்க போகிறோம். எனர்ஜி ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நட்ஸை வச்சு ரெசிபி பண்ணியிருக்கேன். நட்ஸை ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு ரெசிபி பண்ணியிருக்கேன். இது வந்து சுவரொட்டி சூப்பராக வந்துருக்கு. மைக்ரோ வேக வச்சு மசாலா தடவி ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குமே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம ஸ்வீட்டி டிவி நண்பர்களுக்கும் தெரியட்டும். சுவரொட்டி வந்து பிளட்டை வந்து அதிகமாக்கிறதுக்காக நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க போன வீடியோவில். பிளட்டு வந்து ஏறணும்னா சுவரொட்டி வந்து அடிக்கடி சாப்பிடுங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு அதை வாங்கிட்டு வந்துட்டு செஞ்சுருக்காங்க போல். நல்லா வாசனையாக இருக்குது. இது நட்ஸை வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க போல். ஒரு ரெசிபி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து பிளட்டே ஏறதுக்கான ரெசிபி தான் சொல்லியிருக்காங்க. குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இது வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு, நம்ம குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டு. நட்ஸை வந்து அப்படியே சாப்பிடவே எனக்கு பிடிக்காது. பாதாம் முந்திரிலாம் அப்படியே சாப்பிட பிடிக்காது. ஸோ இதில் எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துருக்கு போல. ஆனால் தெரியல எந்த ஃப்ளேவருமே அவ்வளோவா தெரியல. இந்த டேட்ஸும் அத்திப்பழம் டேட்ஸ் மட்டும் இது 2 மட்டும்தான் வந்து நல்லா தெரியுது. நல்லா இருக்குங்க, நல்லா சூப்பராக. அத்திப்பழமும் நம்ம போட்டிருக்கோம். ஒரு அட்வான்ஸாக முந்திக்கிட்டாரு. வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு இப்போவே வந்து போன் ஸ்ட்ரென்த்து வேணுன்ட்டு அட்வான்ஸாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா இருக்கு, ஆனால் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டான இனிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப அதிக இனிப்பும் இல்லை, நல்லா இருக்குது. நல்லா என்ன சொல்ல, ஒரு புது விதமான சுவையில் இருக்குது. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சுவரொட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா அந்த உப்பு காரம் எல்லாமே நல்லா இறங்கி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி பண்ண எல்லா ரெசிபியுமே செம்மையாக இருக்குங்க. இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சமைப்பாருன்னு இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாலும் தெரியாது. ஏன்னா இவ்வளோ நான் தான் சமையல் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அவர் ஒரு நாள் சமைச்சது கிடையாது. சமைச்சா கூட நான் இருந்தாலுமே சொல்லி கொடுப்பேன், அவர் பண்ணுவார், அவ்வளோதான். இன்றைக்கி தான் தனியாகவே எல்லா ரெசிபியும் பண்ணி செம்மையாக ஆசைத்திருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. இன்றைக்கி நானாகவே என்னை தயார்படுத்திக்கிட்டு, ஏன்னா வேலை பிஸியில் இதெல்லாம் நம்ம கம்யூனிகேட்டிவாக டைம் இருக்காது ஒரு கிச்சன் ரூமில். அதனால் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ரிலாக்ஸாக நம்ம இன்றைக்கி கிச்சனில் போய்ட்டு ஏதாவது நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு 4 ரெசிபி 5 ரெசிபி எனக்கு தெரிஞ்சதை ஏதோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு ஃபுட்டெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், ரெசிபி செஞ்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா 10 வருஷம் இந்த வாய்ப்புக்காக நான் ரொம்பவே வெயிட் பண்ணேன். ரொம்பவே ஆர்வமாக ஆசையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு எப்போ கிடைக்க போகுது அப்படின்னு. அந்த 10 வருஷத்தில் எனக்கு இப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமாகவே இதை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு இப்போதான் கிடைச்சிருக்குங்க. இன்னும் ஒரு 4 மாதம் தான் இந்த வாய்ப்பு. அதுக்கப்புறம்லாம் கண்டுக்க போகிறது இல்லை. நான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு பேபி, எங்களுக்குன்னு ஒரு பேபி வரப்போகுது. நான் அந்த பேபியை என்ன கவனிக்கணும், அடுத்து இந்த பேபியை கவனிக்கணும். அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ண போகிறேன். நிறைய விஷயம் செய்ய போகிறேன். நீங்கள் ஒன்றுன்னா இனிமேல் ஸ்வீட்டி டிவி சேனலில் கண்டிப்பாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எனக்காக டைம் ஒதுக்கி இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லா ரெசிபியும் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நிறைய ரெசிபி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டினியூவாக வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நானும் என்னுடைய குழந்தைய வயிற்றில் இருக்கிற குழந்தை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா வந்து சமையல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்ல வார்த்தையே இல்லை. கடைசியாக வந்து கேமரா முன்னாடி அவங்க சொல்லலை, கேமராவுக்கு பின்னாடி ஒரு விஷயம் சொன்னாங்க. இவ்வளோ நேரமாக ஒரு ரெசிபிக்கு பொழுது நிற்குமா, 4 ரெசிபிக்கு பொழுது நிற்குமா, இனிமேல் நீ அடுப்பு பக்கமே வரவானா சாமினாங்க. ஆனாலும் நான் விட போகிறதே இல்லை. இது வந்து விடா கண்டம். அதனால் வந்து என்னுடைய அன்பு தொல்லைகள் இனிமேல் உங்களால் தாங்க முடியாது, உங்களாலையும் தாங்க முடியாது. கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் இருப்பேன். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலில் எல்லா வீடியோ பார்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அடுத்தடுத்த வீடியோ நான் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நிறைய விஷயத்த பேசுங்க, சொல்லுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சது, என்னென்ன ரெசிபி அடுத்து பிடிக்கும், இல்லை என்ன செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.